1945 ஜப்பான் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஊரான ஹிரோஷிமா அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட ஊரில் அமெரிக்கா நியூக்ளியர் பாம்பு போடுறாங்க. எக்ஸாக்ட் டேட் வந்து 6th September 1945. அண்ட் அதுக்கு அடுத்த 3 நாள், அதாவது 9th September 1945 அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாகசாக்கி அப்படின்ற ஊர்லேயும் அமெரிக்கா நியூக்ளியர் பாம்பு போடுறாங்க. இதில் எக்கச்சக்க மக்கள் இறந்து போகிறாங்க. எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1,29,000 மக்கள்லேருந்து 2,29,000 மக்கள் வரைக்கும் இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் சொல்லுது. பட் ஏன் அமெரிக்கா இவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க தெரியுமா? இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. இதே ஜப்பான்னா 1941 அமெரிக்காவில் இருக்க அவாய் ஐலாண்ட் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட ஐலாண்டில் இருக்கிற பியல் ஆர்பர் அப்படின்ற ஆர்பரில் அட்டாக் பண்ணியிருக்காங்க வித்தவுட் எனி வார்னிங். எந்த ஒரு வார்னிங்கும் கொடுக்காம அட்டாக் பண்ணியிருக்காங்க ஜப்பான். இந்த ஒரு கோவத்தில் தான் அமெரிக்கா இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.